Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara. குருவருள் இருந்தால்தான் திருவருளை பெற முடியும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் குருவே அனைத்திற்கும் ஆதாரமாக திகழ்கிறார். இதை பற்றி மகா பெரியவா பேசும்பொழுது குரு பார்வை பட்டாலே நமக்கு அனைத்துமே கிடைத்துவிடும் என்று சொல்கிறார். அதனால்தான் நேருக்கு நேராக நின்று குருவை வழிபட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நவகிரகங்களில் குரு பகவானும் ஒருவர். பிரகஸ்பதி சிவபெருமானின் அருளை பெற்று நவகிரகங்களில் ஒருவராக இடம்பெற்றார். குரு பகவான் என்ற பெயர் பெற்றார். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கெல்லாம் நல்லது செய்து கொண்டிருக்கிறார். குரு பார்வையும் குரு பலனும் இருந்தால்தான் திருமணம் கைகூடும் என்று புராணங்கள் சொல்கிறது. ஆனானப்பட்ட பார்வதி தேவி சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள விரும்பினாள். ஆனால் திருமணம் தடைபட்டு கொண்டே போனது. அதன் பிறகு பார்வதி தேவி கடும் தவம் புரிந்து குரு பார்வை கிடைக்கப்பெற்று சிவபெருமானுடன் பார்வதி தேவிக்கு திருமணம் நடந்தது. அதனால் குருவருள் இருந்தால்தான் திருவருள் சேரும். அதனால் நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானை மனதார வேண்டிக் கொண்டால் அவரோடு அருள் நமக்கு கிடைக்கும். நாம் நினைத்த காரியம் வெற்றியடையும். குரு பகவானின் இந்த ஸ்லோகத்தை சொல்வதன் மூலம் நமக்கு குரு பகவானோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். எல்லா தடங்கல்களையும் தகர்ப்பவனே பிரகஸ்பதி, கிரக தோஷங்களிலிருந்து காப்பாற்றி எங்களை வாழவை என்று அர்த்தம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானிடம் பிரார்த்தனை பண்ணின்றால் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்டு கொண்டிருக்கும் சுப காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவு இல்லாமல் இருப்பா. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம், தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். நினைத்த காரியம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கடன் பிரச்சனை எல்லாம் தீரும். அதனால் இந்த குரு பகவானோட காயத்ரி மந்திரத்தை பாராயணம் பண்ணினால் வாழ்க்கை சுபீட்சமாக இருக்கும்னு பெரியவா சொல்லியிருக்கார். நாமும் இந்த குரு பகவான் காயத்ரி மந்திரத்தை சொல்லி பயனடைவோம். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.